alaikum and hello everyone. I'm Asma from ASMA'S Kitchen. Hope all are doing good. இன்னைக்கு நம்ம ஒரு outing vlog தான் பார்க்க போறோம். வீடியோ ஸ்டார்டிங்லயே பார்த்திருப்பீங்க. ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான வீடியோவா தான் இருக்க போகுது. எஸ், இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப அழகான இடம்லாம் ரொம்ப சூப்பரான பிளேஸா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு வீடியோ தான் இருக்க போகுது. எஸ், அஃப்கோர்ஸ் நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா MGM Dizzee World தான். இது கோவலமில் இருக்குது. நம்ம ரெட்டர்ஸ்லேருந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு 2 மணி நேரமாக ஆச்சு பைக்கில். பட் பைக்கில் போகிறதும் ஒரு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா சில்லுன்னா காற்றடிச்சிட்டு, கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா வெயில் இல்லாமல் மழையும் இல்லாமல் சூப்பராக இருந்துச்சு. ஸோ ட்ராவலிங் வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு லென்த்தாக இருக்காது. ஸோ டோன்ட் வரி, வீடியோ சீக்கிரமாகவே வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ போடணும் அப்போல்லாம் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ இந்த டே பார்த்திங்கன்னா December 30 வேலைக்கிழமை போயிருந்தோம். 2 ஃபேமிலி போயிருந்தோம். எங்கள் ஃபேமிலியும் ஹஸ்பண்டோட பிரதர் ஃபேமிலியும் போயிருந்தோம். ஸோ அதனாலவே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். 2 கப்பல் போனதுனால ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா அவுட்டிங் வீடியோ நிறைய ஏகப்பட்டது இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஒரு குயின்ஸ்லாண்டு பீச்சு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அதுவும் குயின்ஸ்லாண்ட்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய ரைடெல்லாம் இருக்கும். நல்லா ஜாலியாக இருக்கும். அதுவும் வீடியோ நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபைனலி நம்மளுடைய டிஸி வேர்ல்டு வந்துருச்சு MGM. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக போகிறோம். ஸோ ஸ்டார்டிங்கில் இப்படி தான் இருக்கும் வியூ. நல்ல சூப்பராக இருந்துச்சு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். டைகர் देखिए. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நானும் என் பசங்களும் எல்லோரும் இங்கே உட்காந்துட்ருக்கோம். 2 பேரும் பைக் பார்க் பண்ண போயிருந்தாங்க. கொஞ்சம் நேரம் ஆச்சு பார்க் பண்ணிட்டு வரதுக்கு. அது வரைக்கும் நம்ம இங்கே உட்காந்துட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் சானிடைஸ் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போக போகிறோம். ஸோ உள்ளே ஸ்டார்டிங் வியூவிலேருந்து எல்லாமே பார்க்கலாம் வாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எதுவும் கிடையாது. பட் 2.6 பிலோ இருக்கிற பசங்களுக்கெல்லாம் ஃப்ரீ. அதுக்கு மேலே இருக்கிற பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு மட்டும் 550, பெரியவங்களுக்கு 700 ருபீஸ் இங்கே சார்ஜ் கொடுக்கணும். அண்ட் ஒரு சின்ன ஐடியாவும் இருக்குது. கூகுளில் பார்த்தீங்கன்னா டிஸி வேர்ல்டு கூப்பன் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு சின்னதாக லிங்க் ஓப்பன் ஆகும். அந்த லிங்க் உள்ளார போய்ட்டு நீங்கள் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா உங்கள் இமெயிலுக்கு ஒரு ஃபார்ம் வரும். அந்த ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஃபார்முக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 100 ருபீஸ் லெஸ் பண்ணுவாங்க. சின்ன பசங்களுக்கு 150 லெஸ் பண்ணுவாங்க. ஸோ எத்தனை ஃபார்ம் வேணால் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போகலாம், எத்தனை பேர் போகிறீங்களோ. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வீடியோ ஃபுல்லாகவும் என்னால் எடுக்க முடிஞ்ச அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாகவும் எடுக்கலை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பேசிக்கிட்டே இருந்தால் நல்லா இருக்காது. வீடியோ மியூசிக்கோடு பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். என்ஜாய் பண்ணலாம். லெட்ஸ் சீ. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் 19 ரைடு இருக்குது. பசங்களுக்கு வேறு மாதிரி, பெரியவங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். எல்லாமே நல்லா ஜாலியாக ஃபன்னாக இருந்துச்சு. ஒரு சில ரைடெல்லாம் ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. ரொம்ப அழுகிற மாதிரியும் பயப்படுற மாதிரியும் இருந்துச்சு. நிறைய பேர் பயந்துட்டோம். இன்ஃபேக்ட் எனக்கே ஒரு ரைடு ரொம்ப பயமாக இருந்துச்சு. இங்கே பார்த்திங்கன்னா கிளைமேட் நாங்கள் வரும்போது ரொம்ப மழை பெய்கிற மாதிரியும் ரொம்ப கிளைமேட் ரொம்ப சில்லுனாக இருந்துச்சு.
நாங்கள் இங்கே வரும்போது பிளான் பண்ணிட்டு ஆல்ரெடி லன்ச்சு ஸ்நாக்ஸ் எல்லாமே பேக் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ தட் எங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நீங்களும் வரதா இருந்தால் லன்ச்லாம் பேக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம 2 ரைடு போயிட்டு வந்துட்டோம். பட் என்னென்னா ஃபோனை வந்து வச்சுக்கிட்டே நம்மளால் வந்து ரைடில் உட்கார முடியல. ரொம்ப வந்து டேஞ்சர் மாதிரி இருந்துச்சு. ஃபோனையே நம்ம மிஸ் பண்ணிடுவோம். ஸோ தட் நான் என்னால் வந்து வீடியோ எடுக்க முடியல. பட் இதுக்கப்புறம் வர வீடியோலாம் ரொம்ப வந்து எக்ஸைட்டிங்காக இருக்கும். இந்த ரைடும் போயிட்டு வந்தோம். இது நல்லா ஜாலியாக இருந்துச்சு, நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது எந்த ஒரு பயமும் இல்லை, நல்லா சூப்பராக இருந்துச்சு இந்த ரைடு.
ஸோ ஃபைனலி நாங்கள் எல்லோரும் டைம் ஸ்பெண்ட் பண்ண இடம் வந்துருச்சு. இந்த இடத்த தாங்க மறக்கவே முடியாது. நாங்கள் 2 மணி நேரம் இங்கே வந்து தண்ணியிலேயே நாங்கள் நனைஞ்சிட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரில. பட் இங்கே போனதுக்கப்புறம் வெளியே வரவே மனசு இல்லை. நாங்கள் 4 பேரும், நாங்கள் பசங்க எல்லாருமே வந்து இங்கே தான் வந்து நல்லா ஜாலியாக ரைடை விட எங்களுக்கு இந்த இடம் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. பெரியவங்க 4 பேர், சின்ன பசங்க 4 பேர், நாங்கள் 8 பேரும் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து போகவே மனசு இல்லை. நல்லா ஜாலியாக வந்து நல்லா தண்ணியே நனைஞ்சிட்டு இருந்தோம். ஸோ இந்த டேவை மறக்கவே முடியாது, அந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. என்று நினைத்தாயோ?
பார்த்தீங்கன்னா இவருக்கு தண்ணியிலேருந்து வரத்துக்கே மனசில்லை. இதே மாதிரி இவங்க நல்லா ஆட்டம் போட்டுட்ருக்காங்க. இவங்க வஹிதாவும் பார்த்தீங்கன்னா தண்ணியிலேருந்து வரத்துக்கே மனசில்லை, தண்ணிலேயே ஓட ஆரம்பிக்கிறாங்க. பிடிக்கவே முடியல 2 பேரையும் கையில். தண்ணியிலேருந்து வரத்துக்கே மனசில்லை. பட் வந்து கிளைமேட் ரொம்ப சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ பசங்களை வச்சுட்டு ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் எங்களால் வந்து மற்ற ரைடுக்கும் போக முடியல. மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய ரைடெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் ரைடு தான் போகணும். பட் பரவாயில்ல, இந்த தண்ணியில் வந்ததில் நல்ல திருப்தியாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் பார்க்குறேன். அது வரைக்கும் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பை பாய். பாய். I grew up in a place where they told you what to chase, told you how to run the race, every move was on the page, but I didn't like their way, had to fight and misbehave, had to find a way to change, had to leave to find my way. Caught up in a daydream, I beat my mind up there almost daily, it's how I pass time, no opinions safely, it's how I understand